அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அவல் முருங்கைக்கீரையை வச்சு ஒரு டிஃபன் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். சத்தானது, நல்ல சுவையாக இருக்கும். காலை பலகாரமாகவும் சாப்பிட்லாம், இடை பலகாரமாகவும் சாப்பிட்லாம். அவல் 2 கப் அளவு எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்து லேசாக அலசிட்டு உடனே வடிகட்டிடணும். வடிகட்டினதுக்கப்புறம் 1/2 கப் அளவு கெட்டி மோர் சேர்க்குறேன். முதல்ல ஒரு 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். வெங்காயம் ருசிக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். 10 சின்ன வெங்காயம் நைஸாக நறுக்கி எடுத்துருக்கேன். முருங்கைக்கீரை 1 கப். இந்த கீரையை பொடியாக நறுக்கிட்டு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா இறுகி வந்துடுச்சு. காஞ்ச மிளகாயை 1-2 உடைச்சிட்டு 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு மிளகாய் தூள் சரி வராது. இதுக்கு பதில் பச்சை மிளகாய் பொடி பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம். சின்ன வெங்காயத்தை கை சேர்த்து நல்லா உடச்சி விட்டுட்டு சேர்த்துக்கணும். முருங்கைக்கீரை இப்போ கையால் நல்லா கலந்து விடலாம். ரொம்ப இறுகிடுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப லூஸாக இருந்தாலும் கொஞ்சம் அவல் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து கலந்துக்கலாம். இதுக்கு பூண்டு ஊறுகாய், கார சட்னி, மிளகாய் சட்னி, புளித்துவையல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வாழைப்பூ பூண்டு ஊறுகாய் எடுத்துருக்கேன். தேவையான அளவு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி லேசாக தட்டி விட்டு இதுக்குள்ளே இந்த ஊறுகாய் வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்ததும் இட்லி சட்டியில் தண்ணி வச்சு கொதிக்க விட்டு ஆவி வந்ததும் இந்த உருண்டையெல்லாம் தட்டில் சேர்த்து ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அது நல்லா வந்துடுச்சு. இது அப்படியே சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ சுவையான முருங்கைக்கீரை அவலில் செஞ்ச பலகாரம் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சுவையாக இருக்கும். அப்படியே சாப்பிட்லாம். இது கூட வரமிளகாய் சட்னி, தக்காளி சட்னி, புளித்துவையல் கூடையும் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். சூடோடு எடுக்கையில் முதல்ல உருண்டையெல்லாம் இலக்கமாக இருக்கும், உடையிற மாதிரி. கொஞ்சம் ஆறுனதும் இறுக்கமாயிரும். நன்றி, வணக்கம்.